நம்ம லவ் பேர்ட்ஸ் முட்டை வச்சிருக்குன்னு சேஃப்டிக்காக கொண்டு வந்து வீட்டில் வச்சுருந்தோம். 25 நாளைக்கு மேலே ஆச்சு. இன்னுமே முட்டை பொரிக்கல. ஒரு முட்டைய ஆல்ரெடி கீழ தள்ளி விட்டு வேற உடைச்சு வச்சிருந்துச்சு. 2 முட்டை தான் வீட்ல வச்சிருந்தது. அதுவுமே சரியா பொரிக்கவே இல்ல. நானும் வெயிட் பண்ணி பார்த்தேன். அப்புறம் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டேன். லவ் பேர்ட்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் முட்டை வச்சா பொரிக்காதாம். கோழி மாரி தான் அதுவும். கோழியும் ஃபர்ஸ்ட் டைம் முட்டை வச்சிருந்தா ஏஞ்சி போயிரும். லவ் பேர்ட்ஸும் அதே மாரி ஃபர்ஸ்ட் டைம் வச்சா பொரிக்காது. செகண்ட் டைம் வச்சா தான் பொரிக்கும். நம்ம வீட்ல இருக்க மாரி வச்சிருந்தா வீடு ஃபுல்லா எறகா இருந்து வீடு தான் கிளீன் பண்ண முடியல. ஸோ அதனால கொண்டு வந்து ஃபார்ம்லயே வச்சாச்சு. ஃபார்ம்ல வைக்க இடம் இல்ல. மேல தான் முன்ன வச்சிருந்தோம். ஸோ அதனால நம்ம காடைக்கு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ரேக் மாரி செட் பண்ணி டைல்ஸ் போட்டு செட் பண்ணியாச்சு. அதுக்கு பக்கத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கு. அதுல என்ன வைக்கலாம்னு கீழ கமெண்ட் பண்ணுங்க.